ஹாய் கைஸ், ஒரு சூப்பரான சிம்பிளான ஒரு சிக்கன் ரெசிபி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க என்னென்ன தேவையான பொருள்னு பார்த்தோன்னா 50 கிராம் சிக்கன், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், 2 டீஸ்பூன் சில்லி பவுடர் அண்ட் கொஞ்சமாக கரம் மசாலா அண்ட் தேவையான அளவுக்கு பெப்பர் பவுடர் அண்ட் தேவையான அளவுக்கு சால்ட், ஒரு 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு அண்ட் கொஞ்சோண்டு கொத்தமல்லி அண்ட் தேவையான அளவுக்கு ஆயில். அண்ட் வாங்க செய்முறை பார்க்கலாம். ஒரு கடாயில் சிக்கன், வெட்டி வச்ச வெங்காயம், அப்புறமா அதை எடுத்து வச்சு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவுக்கு சால்ட் அண்ட் பெப்பர் பவுடர், கரம் மசாலா, தேவையான அளவுக்கு 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 2 டீஸ்பூன்ற பேரில் 4-5 தடவை எடுத்து போட்டு இருந்தேன். அண்ட் 2 டீஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. அண்ட் இப்படி கொத்தமல்லி போட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த இதுவுலேயே இது நல்லா வெந்துடும். அண்ட் உங்களுக்கு என்ன தேவைப்படுதுன்னு இன்னும் கூட நீங்கள் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம் ஆயிலை. அண்ட் தண்ணியில் எதோ ஊற்ற தேவையில்லை, ஏன்னா இதுலேருந்தே நிறைய தண்ணி சிக்கன்லேருந்து நம்மளுக்கு வரனால அது நல்லா அந்த தண்ணியிலே குக் பண்ணிடலாம். அண்ட் நல்லாவே குக் ஆகிடும். ஒரு 2 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் நல்லா கிளறிக்கிட்டே இருந்திங்கன்னா அதுலேருந்து வர அந்த வாட்டர் மூலமாகவே அது நல்லா சூப்பராக குக் ஆகிடும். குக் ஆன உடனே உங்களுக்கு கொஞ்சம் இதுவான உடனே நீங்கள் வந்து அழகாக சர்வ் பண்ணிக்கலாம். அண்ட் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும், அது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும்.